மணிப்பூர் மாநிலத்தில் தீவிரமான மனித உரிமை மீறல் நடப்பதாகவும் பாலியல் துன்புறுத்தல், வீடுகள் அழிப்பு போன்ற மோசமான நிலை தொடர்வதாகவும் ஐநா குற்றம் சாட்டியுள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் மைதேயி மற்றும் குகி சமூகத்தினரிடையே கடந்த 4 மாதங்களாக மோதல் நீடித்து வருகிறது. இதில் 160 பேர் கொல்லப்பட்ட நிலையில் 300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மேலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் மணிப்பூர் கலவரம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமை மீறல் தொடர்பான வல்லுநர்கள் குழுவினர் ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் குக்கி இன பெண்கள் மற்றும் சிறுமிகள் மீது குறிவைத்து நடத்தப்பட்ட பாலியல் ரீதியான தொந்தரவுகள் மற்றும் வன்முறைகளை கண்டு திகைத்து போயுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் மணிப்பூரில் தீவிரமான மனித உரிமை மீறல்கள் நடக்கிறது என்றும், வீடுகள் அழிப்பு, பாலியல் துன்புறுத்தல், தொந்தரவு போன்ற மோசமான சூழலிலேயே மக்கள் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்துள்ள நடுவண் அரசு மணிப்பூரில் அமைதி திரும்பியுள்ளதாகவும் அதனை தொடர்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. மணிப்பூர் தொடர்பான ஐநா நிபுணர்களின் கருத்துக்கள் முற்றிலும் தவறானவை, அனுமானத்தின் அடிப்படையிலானவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் சூழ்நிலை மற்றும் அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபை புரிந்து கொள்ளவில்லை என்றும் நடுவண் அரசு தெரிவித்துள்ளது. இதனிடையே மணிப்பூர் மாநில கலவரம் குறித்து தவறான அறிக்கையை வெளியிட்டு வன்முறையை தூண்ட முயற்சித்ததாக கூறி எடிட்டர் ஹில்ட் எனப்படும் இந்திய பத்திரிகை ஆசிரியர்கள் சங்கத்தை சேர்ந்த 4 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதாக மணிப்பூர் முதலமைச்சர் பிரேன் சிங் தெரிவித்துள்ளார்.